ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த குருவி நல்லா வளர்ந்துருச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கேன். நல்லா தூங்கிட்டு இருக்கோங்க. ஓடு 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 சொல்லுவாங்க. மூக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. தூங்கிட்டு இருக்காங்க. வாலு பாப்பா, வாலு பாப்பா, வாலு பாருங்களேன் எப்படி இருக்கு. அந்த அந்த குருவி இது கொத்தி விட்டுச்சு. அவ இப்படி வாலு பாப்பா. வீடியோ குருவி வச்சு நான் நிறைய வீடியோ போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் பாய். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர் சொல்லுவாள். சொல்லுப்பாங்களா? சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ்.